வணக்கம், பவானிஸ் கிச்சன். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு டிஃபனுக்கு ஏற்ற சைட் டிஷ் தாங்க. வெங்காயம் தக்காளி கடையல். இதை எப்படி செய்யலான்னு நாம் இப்போ பார்த்துடலாம். இப்போ நாம் என்னென்ன பொருள் வச்சுருக்கோன்னு பார்த்துடலாம். இங்கே நான் வெங்காயத்தை 4ஆக கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளியும் 4ஆக கட் பண்ணி வச்சுருக்கேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகா, நான் 4 வரமிளகா எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு காரம் கூட வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இது ரொம்ப ஈஸி, வேலையே கிடையாது. நீங்கள் இதை குக்கரில் தான் போட போகிறீங்க. இப்போ ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு டக்குன்னு ஒரு இட்லிக்கு ஒரு சைட் டிஷ் வேணும்னா இதை ட்ரை பண்ணலாம். அதே சமயம் இப்போ நமக்கு அவசரமாக காலையில் வேலை செஞ்சிட்ருப்போம். அந்த நேரத்தில் பவர் கட் ஆகிடும். என்ன சட்னி அரைக்கலாம், என்ன பண்ணுறது சைட் டிஷ் இட்லிக்கு தோசைக்கு அப்படின்ற போது ஆப்ஷன் நீங்கள் இதை சூஸ் பண்ணலாம். இது நல்லாவே இருக்கும், செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். குக்கரில் நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயம், தக்காளி, 4 வரமிளகா, காரம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி விட்டுட்டு இதை நம்ம இப்போது ஒரு 4-5 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். வேக வச்சு எடுத்துட்டு நம்ம இப்போ சட்டியில் போட்டு கடைய போகிறோம். கடைஞ்சிட்டு நல்லெண்ணெய் விட்டு தாளித்து எடுத்துக்க போகிறோம். இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் வீட்டில். இப்போ நான் குக்கரை அடுப்பில் வச்சுட்டேன். ஒரு 4-5 விசில் வரட்டும், நான் காமிக்கிறேன் எடுத்து. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு வெங்காயம் தக்காளி எல்லாமே. இப்போ நாம் இதை சட்டியில் மாற்றிக்கலாம். இப்போது இதை நம்ம நல்லா கடைஞ்சிக்க போகிறோம். கடைஞ்சிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், இதை நல்லா கடைஞ்சிட்டேன் நான் சட்டியிலேருந்து. இப்போ கிண்ணத்துக்கு நான் மாற்றிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். சட்டி இல்லாதவங்க மிக்சிலேயே ஒரு ஓட்டு ஓட்டிக்கலாம். இப்போ நம்ம இதில் உப்பு சேர்த்துக்கலாம். எவ்வளோ தேவையோ திட்டமாக சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம தாளிச்சிடலாம். இப்போ நான் அடுப்பில் தாளிப்பு கரண்டி வச்சுட்டேன். இப்போ நம்ம கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சிக்கலாம். நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலை போட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ நம்ம தாளிப்பை இதில் சேர்த்துருவோம். இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வணக்கம்.